ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு Arusuvai Amudhu. நாம் இன்னைக்கு இஞ்சி, புதினா அண்ட் தக்காளி சேர்த்து ஒரு சூப்பரான சட்னி எப்படி செய்யலாங்கிறத பார்ப்போம். ஃபர்ஸ்ட் ஒரு பேன் எடுத்துக்கோங்க. 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 3 ஸ்பூன் அளவு கடலைப்பருப்பு சேர்த்துக்கிறோம். கடலைப்பருப்பு நல்லா பொன்னிறமாக மாறணும், அப்போ தான் அதோட டேஸ்ட் சூப்பராக இருக்கும். இதோட 6 வரமிளகாய் சேர்த்துக்கிறோம். ஒரு தக்காளிக்கு 1 மிளகாய். ஸோ 6 தக்காளி நான் இன்றைக்கி சேர்க்க போகிறேன், அதனால் 6 வரமிளகாய் எடுத்திருக்கேன். இதோட சிறு துண்டி இஞ்சி சேர்த்துக்கிறோம். நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கோங்க. அடுத்ததாக 6 தக்காளி சேர்த்துக்கிறோம். நாம் கடலைப்பருப்பு எவ்வளோ சேர்க்குறோமோ அந்த அளவு சட்னி நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு வரும். இப்போ சட்னிக்கு தேவையான அளவு உப்பு நான் 1 ஸ்பூன் அளவு சேர்த்துருக்கேன். இதோட 1/2 ஸ்பூன் அளவு பெருங்காயம் சேர்த்துக்கிறோம். தக்காளி நல்லா வதங்கினதுக்கு அப்புறமா, அதாவது ஃபைனலாக நாம் கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கிறோம். புதினா எப்போவுமே லாஸ்ட்டாக சேர்த்தாதான் அதோட ஃப்ளேவர் ரொம்பவும் சூப்பராக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இதை நல்லா ஆற விட்டுருங்க. ஆறுனதுக்கு அப்புறமா இதை மிக்ஸி ஜாருக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணி நல்லா சாஃப்டாக அரைச்சி வச்சுக்கிறோம். அடுத்ததாக தாளிப்பதற்காக 1 டேபிள் ஸ்பூன் அளவு நல்லெண்ணெய் எடுத்துக்கோங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் அளவு கடுகு நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா 1 ஸ்பூன் அளவு உளுந்தம்பருப்பு சேர்த்துக்கிறோம். இதோட 1 வரமிளகாய் சேர்த்துக்கோங்க. இப்போ நாம் அரைச்சி வச்சிருக்கிற சட்னி அப்படியே இதில் சேர்த்துக்கிறோம். 2 நிமிஷம் நல்லா கொதிக்க விடுங்க. கொதிக்க நல்லா திக் கன்சிஸ்டன்சிக்கு வந்துடும். ஏன்னா நாம் கடலைப்பருப்பு கொஞ்சம் ஜாஸ்தியாக சேர்த்துருக்கிறதுனால. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இஞ்சி அண்ட் புதினா சேர்த்து ஒரு சூப்பரான சட்னி கொஞ்ச நேரத்திலே ரெடி பண்ணிடலாம். இதுக்கு வெங்காயம் சேர்க்கணுங்கிற அவசியமே இல்லை ஃப்ரெண்ட்ஸ். நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இது தோசை அண்ட் இட்லியோட ரொம்பவும் சூப்பராக இருக்கும். இந்த ரெசிபி உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் Arusuvai Amudhuக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தேங்க்யூ ஃப்ரெண்ட்ஸ்.